வணக்கம். நாங்கள் போன வாரம் காஞ்சனகிரி மலைக்கு போகும்போது பிடிச்ச பதிவு இது போகும்போது தூரத்தில் மலையோட பதிவு. இது மலைக்கு மேலே ஏறும்போது, இந்த மலை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டையில் இருக்குது. இந்த மலையில் எரிமலை கொழும்புகளால் ஆன சுயம்பு லிங்கம் இருக்குது. மலைக்கு மேலே ஒரு முருகன் கோவில், ஆஞ்சநேயர் கோவில், ஐயப்பன் கோவில், சப்த கன்னிகள் ஆலயம் கூட இருக்குது. போகிற வழியில் மலை மேலே இயற்கை காட்சியெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப ரம்மியமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய மூலிகைகளும் இந்த மலையில் அதிகமாக இருக்குது. இந்த காஞ்சனகிரி மலைக்கு மேலே போனால் ஒரு அமைதி நல்லா நமக்கு தெரியும் போல். இதோட ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாறை இருக்குது, பெல் ராக் பாறை. இந்த பாறையில் போய் ஒரு கல் வச்சு நம்ம தட்டும்போது பெல் போல் சத்தம் கேட்குது, மணி ஓசை. இதுக்காகவே நிறைய பேர் அங்கே போய் அந்த பாறைக்கு போயிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆன்மீக அமைதியும் அந்த இடத்துல இருக்குது. காஞ்சனகிரி மலைக்கு போகும்போது நாங்கள் ரொம்பவும் என்ஜாய் பண்ணோம்.